ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் வந்து யூஸ் பண்ண பாட்ட வராது. அப்படி இல்லைனா அந்த மொபைல் உடைஞ்சு போயிருக்கும். ஸோ அந்த மொபைல்லாம் வாட்ஸ்அப்லாம் டைப் பண்ணும்போது, இல்லை வேறு எதனா யூஸ் ப்ரௌசர் அந்த மாதிரி எங்கன்னா டைப் பண்ணும்போது, உங்களுக்கு வந்து அந்த கர்சர் வந்து ஒரு சில வார்த்தை வந்து நடுவில் மிஸ் ஆகிருக்கும். அந்த மிஸ் ஆன வார்த்தைகள் வந்து டச் ஒர்க் ஆகாத ஃபோனுக்கு வந்து இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் தொடர்ந்து போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து என்ன ஆப்னு பார்த்துலாம் வாங்க. முதல்ல ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து டைப்பிங் கண்ட்ரோல் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஒரு ஐக்கான் வந்துடும். அப்படி இல்லைனா நீங்கள் சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பு அப்படி இல்லைனா கூட இந்த ஐக்கான் பார்த்துக்கோங்க. ஐக்கான் பார்த்துட்டு அது வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க இந்த ஆப்பு. ரேட்டிங் கூட பாருங்கள், 50K டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. சூப்பரான ஒரு ஆப் தான் இது. இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இந்த ஆப் வந்து இதோ இருக்குது. உள்ளே போகிறேன். உள்ளே போனோடனே இன்டர்ஃபேஸே உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டார்ட் சர்வீஸ் அப்படின்ட்டு ஒரு ஐக்கான் இருக்குது பாருங்கள், அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஆன் பண்ணோம் கேட்டால் உங்களுக்கு வந்து ஷோ த செட்டிங்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. டேரெக்டாக உங்கள் செட்டிங்ஸ் உள்ள போய்டும். அது செட்டிங்ஸ் உள்ள போய்ட்டு உங்களோட அக்சசிபிலிட்டியை உங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணால் எனேபிள் பண்ணணும் அது. ஸோ அது வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எனேபிள் பண்ணிவிட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இப்போ ஆன் பண்ணுங்கள். அதை ஆன் ஆகிடும். ஆன் ஆகிட்டு அதுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் எதுவுமே கிளிக் பண்ணாதீங்க. டேரெக்டாக கீழே லாஸ்ட்டில் ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி எந்த ஆப்பை வந்து உங்கள் கர்சரால் நீங்கள் வந்து டைப்பிங் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஆப்பில் அதிகமாக டைப் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் சும்மா வந்து வாட்ஸ்அப் மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா ஆட் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் எத்தனை ஆப் பண்ணாலும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஆட் பண்ணி வச்சுட்டு நான் இப்போ வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஒரு டெக்ஸ்ட் மாதிரி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் சும்மா இப்படி டக்குன்னு அடிச்சிட்றேன். அடிச்சுட்டு இப்போ நடுவில் எதனா வார்த்தை தப்பாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே கர்சர் அதாவது மேலே ஸ்க்ரீன் வால்யூம் ஸ்க்ரீன் அப் பட்டன் அழுத்தினீங்கன்னா ஃப்ரண்ட்டு போகும். அப்படி டவுன் பட்டன் அழுத்திங்கன்னா பேக் வரும் கர்சரு. ஸோ நீங்கள் வந்து எந்த இடத்துல அழிக்கணுமோ அந்த இடத்துல அழிச்சிக்கலாம். இதே நீங்கள் மொத்த இடத்தையும் அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டவுன் பட்டன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் அது வந்து மொத்த இடத்தையும் அழிச்சிடும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரிக். ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸு ட்ரிக்ஸு கொண்ட ஆப்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் தொடர்ந்து போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.